காக்லியா என்ற பகுதியிலும் அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. இந்த காக்லியா என்ற பகுதியில் உள் திரவங்களும் ரோமங்களும் இருக்கின்றன. இதில் இருக்கும் ரோமங்கள் ஹேர் செல்ஸ் என்று சொல்வார்கள். அப்படி நடுப்பகுதியில் இருந்து வரும் அதிர்வுகள் திரவங்களின் மூலம் ஹேர் செல்ஸ் என்ற ரோமங்களை அசைய வைக்கின்றன. இப்படி அசையும் போது ஏற்படும் சத்தம் நரம்பு செல்களின் வழியாக மூளைக்கு சென்று அது நமக்கு சத்தமாக கேட்கிறது. பெரும்பாலும் நாம் அதிகமாக சத்தத்தை கேட்கும் போது நம் காதுகளில் கொய் என்ற சத்தம் கேட்கும். இதுபோல நம் அனைவருக்குமே கேட்டிருக்கும். இதற்கு என்ன காரணம்? நம் காதுகளில் அதிகமான சத்தம் கேட்கும் போது அதிர்வுகளும் அதிகமாகத்தான் இருக்கும். அப்படி அதிர்வுகள் அதிகமாக இருக்கும் போது அது ஹேர் செல்ஸை பாதிப்படைய செய்கிறது. ஆனால் ஹேர் செல்ஸ் எவ்வளவு பாதிப்பு அடைந்தாலும் அது மூளைக்கு சத்தத்தை அனுப்பும் வேலையை நிறுத்துவதில்லை. இப்படி பாதிப்படைந்த ஹேர் செல்ஸில் இருந்து வரும் சத்தம்தான் கொய் என்ற சத்தமாகும்.